ஹாய் ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோன்னா நம்ம இன்றைக்கி ஒரு டிஐஎம்எல் தான் பார்க்க போகிறோம். ஆனால் வந்து இந்த டிஐஎம்எல் மார்னிங் டு ஆஃப்டர்நூன்லேயே முடிஞ்சிடும். ஏன்னா வந்து ஃபுல் வீடியோவை எங்களால் கண்டினியூ பண்ண முடியல, இடையில கொஞ்சம் ஒர்க் இருந்தனால. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா November 1 ஸ்கூல் லீவு பிகாஸ் ஆஃப் ரெயின். அண்ட் செகண்ட் டே November 2 வந்து ஸ்கூல் இருக்கா இல்லையான்ட்டு நியூஸில் எந்த விதமான கன்ஃபர்மேஷனும் சொல்லலை. அட் த சேம் டைம் எங்கள் ஸ்கூலில் இருந்துமே எங்களுக்கு அஃபிஷியலாக எந்த விதமான மெசேஜுமே வரல பேரண்ட்ஸ்க்கு. அதனால வந்து நான் காலையில் எழுந்திரிச்சி ரெடியெலாம் ஆகிட்டேன் ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல். பட் அப்புறமா தான் எனக்கு ஒரு 7 o'clock போல் தான் எனக்கு எங்கள் ஸ்கூல்லேருந்து அஃபிஷியலாக மெசேஜ் சென்ட் பண்ணாங்க, இந்த மாதிரி வந்து ஸ்கூல் ஹாலிடேன்னு சொல்லிவிட்டு. அதுக்கப்புறமா ஃபுல்லாக ரீலோட் பண்ணி நான் ஃபுல்லாக ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணி அம்மாலாம் எழுந்திரிச்சு அப்புறம் நாங்கள் காஃபிலாம் குடிச்சிட்டு இப்படியே தான் போகுது. வாங்க பார்க்கலாம். நான் வந்து நேற்று சும்மா ஈவினிங்கில் போர் அடிக்குதுன்ட்டு சாக் பீஸ் வச்சு கிச்சன் டோரில் கல்யாண சமையல் சாதம், காய்கறிகள், பிரமாதம்ட்டு வெஜிடேபிள்ஸும் மீட்டும் வரைஞ்சி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வெளியே வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து இன்னும் பெஞ்சிட்டு தான் இருக்குது. ஆனால் வந்து நான் எடுக்கும் போது பார்த்திங்கன்னா லைட்டாக மழை விட்டுருந்தது. பட் கிளைமேட் வந்து என்னமோ ஊட்டி கிளைமேட் மாதிரி இருந்தது, அவ்வளோ சில்லுன்னு இருந்தது. பட் மழை பெய்யல. ஆனால் நான் இந்த வீடியோ எடுத்து முடிச்சதுக்கப்புறம் மழை நல்லா பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு. கண்டினியூஸாக பெஞ்சிட்டே தான் இருக்குது. ஸோ செம்ம இருட்டாக இருக்குது பார்த்திங்களா, காலையிலேயே எவ்வளோ இருட்டாக இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இன்னொரு டோர்லேயும் வந்து நான் வந்து படிக்கிற ரூம் இது, ஸ்டடி ரூம் என்னோடது. ஆனால் இந்த ஸ்டடி ரூமில் வந்து ஸ்டடி வெல் அண்ட் அச்சீவ் யுவர் கோல்னு சொல்லிட்டு நானே யோசித்து எழுதினேன் இது. அதனால் சும்மா எழுதி விட்டேன். இங்கே பார்த்திங்கன்னா விஷ்ணுவும் டேடியும் தூங்கிட்டுருக்காங்க. நாங்கள் மழை பெஞ்சனால ஏசி போடல, பட் நைட்லாம் ஓடிட்டு தான் இருந்தது. பட் விஷ்ணுக்கு மட்டும் இல்லை, ஃபேன் வச்சுட்டு வந்துட்டோம். ஸோ இப்போ அம்மா வந்து இப்போ தான் எழுந்திரிச்சேன் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ எனக்கு வந்து மார்னிங் ஸ்கூலில் இருக்கும் போது மார்னிங் என்னோடய ஆஸ் யூஷுவல் ரொட்டீன் என்னென்னா, எந்திரிச்சு நான் ஸ்கூலுக்குலாம் கிளம்பிட்டு இந்த பாக்ஸில் இருக்க பாத்திரத்தை மட்டும் நான் அடுக்கி வைக்கணும் எங்கெங்கே இருக்குமோ ப்ராப்பராக. இதுதான் என்னோடய மார்னிங் ஜாப்னே வந்து அம்மா எனக்கு வந்து ஒரு வேலையாக கொடுத்துருக்காங்க. இதை நான் அடுக்கி வச்சிட்டேன்னா நான் வந்து தப்பிச்ச அன்னைக்கு இல்லைன்னா எங்கள் அம்மா கிட்ட நான் வந்து திட்டுன்னு வாங்க மாட்டேன். கொஞ்சம் எங்கள் அம்மா என்னை பேசுவாங்க. எங்கள் அம்மா என்ன சொன்னாங்க, இது மாதிரி குழந்தைங்கக்கிட்ட சொல்லி செல்லமாக சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. இல்லைன்னா அந்த மாதிரி வந்து என் பொண்ணுக்கிட்ட நான் செல்லமாக சொன்னேன், அதை செஞ்சுட்டா அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து இப்போ டைம் வந்து என்ன ஆகுது அப்படின்னு காமிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் இதுக்கப்புறம் எனக்கு வேலை எதுவுமே இல்லை, சும்மா அம்மா எதாவது சொன்னால் செய்வேன். இந்த சோஃபாவில் உட்காந்து நான் பாட்டி என் ஃபோனை பார்க்கறது தான் என் வேலையாகவே இருக்குது இப்போலாம். அண்ட் என்னோடய ஹோம்ஒர்க் எல்லாமே நான் முடிச்சுட்டு தான் நான் இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கேன். யாருமே படிக்க மாட்டேன்னு நினச்சிக்காதீங்க. ஸோ இப்படியே தான் போயிட்டுருக்கு. நான் ஏதோ பேசிகிட்டே இருக்கேன். யாரில் நக்லேட்ஸ் பார்ப்பீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் நக்லேட்ஸ் தான் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ நியூவாக போட்டிருந்த வீடியோ பார்த்தேன். ஸோ சும்மா வெளியே போயிட்டு நாங்கள் செடிக்குன்னு வச்சுருப்போம் பார்த்திங்களா, அந்த வெஜிடேபிள்ஸோட அதெல்லாம் வந்து செடிக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு நாங்கள் வெளியே வந்தோம். பார்த்திங்களா எவ்வளோ தண்ணி பாருங்கள். ஸ்ட்ரீட் ஆக்சுவலி சின்ன ஸ்ட்ரீட் தான், அதுலேயே இவ்வளோ தண்ணி இருக்குது. இன்னும் எங்கள் வீட்டுக்கு மேலே இருக்கிற ஃப்ளோரில் இன்னும் யாருமே வரல. இது ஆக்சுவலி 2 பிளாக் அப்பார்ட்மெண்ட்டு. இந்த ஸ்ட்ரீட்லேயே எங்கள் வீடு தான் பெரிய வீடு, இந்த ஒரு ஸ்ட்ரீட்டில். ஸோ செடிலாம் நல்லா மழை பெஞ்சு நல்லா க்ரீனிஷாக செம்மையாக இருந்தது. அண்ட் எங்களோட சில்லி பிளான்ட்லேருந்து நாங்கள் நேற்று தான் 2 சில்லி ஹார்வெஸ்ட் பண்ணோம். இன்னும் நிறையா இருக்குது. இதுக்கு முன்னாடி நிறையா வந்தது, ஆனால் யாரோ பிடிச்சிட்டு போயிட்டாங்க. யார் அந்த கில்லர்னு தெரியல. ஸோ பார்த்திங்கன்னா மணி பிளான்ட்டு, அதுக்கப்புறம் வெத்தலை, அப்புறம் நீம் பிளான்ட்லாம் வந்துட்டு இருந்தது. இது பார்த்திங்கன்னா ஒரு ஆண்டி கொடுத்தாங்க பிரியாணி லீஃபு. இது போட்டால் செம்மையாக இருக்கும் பிரியாணி, ஸ்மெல்லு செம்மையாக இருக்கும். அண்ட் இது பார்த்திங்கன்னா மணி பிளான்ட் சுற்றி விட்டுறதுக்காக ஒரு இது. நம்ம கார் பார்த்திங்கன்னா அங்கே தான் நிற்குது. ஸோ ஃபுல்லாக அம்மா வந்து மழை பெஞ்சனால இலைலாம் ரொம்ப உதிர்ந்து போனதுனால ஃபுல்லாக அது இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அம்மாவோட ரொட்டீன் எப்போவுமே இப்படி தான் போகும். பட் சம்டைம்ஸ் இன்னும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அம்மாவோட ரொட்டீன். இந்த டைம் மழை பெஞ்சனால தான் இவ்வளோ இதுவாக இருக்குது. இல்லைனா ஏதாவது ஒன்று அம்மா செஞ்சுட்டே தான் இருப்பாங்க. இன்னும் நிறையா பிளான்ட் வாங்கி வைக்கணும். பட் வந்து நர்சரி போக டைம் இல்லாதனால நாங்கள் வாங்கி வைக்கலை. அவளை தான் பேக் டு பொசிஷன். இந்த சோஃபாலே வந்து நான் உட்காந்துருவேன். ஸோ டைம் வந்திங்கன்னா 7:42 ஆகுது. நாங்கள் ஆஸ் யூஷுவல் எந்திரிக்கிற டைம் இது கிடையாது. நாங்கள் ஆஸ் யூஷுவல் எந்திரிக்கிற டைம் 10 o'clock. ஸ்கூல்னால தான் வந்து 6 o'clock வந்து நாங்கள் எந்திரிப்போம். இல்லைன்னா நாங்கள் எந்திரிக்கிற டைம் 10 o'clock தான். இன்றைக்கி நான் ஸ்கூல் போகணுன்றதுக்காக எந்திரிச்சேன். அப்புறம் ஸ்கூல் இல்லைன்ட்டாங்க, அதனால் அம்மாவும் எந்திரிச்சிட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நேற்று மிஷினில் துணிலாம் போட்டாச்சு. பட் நாங்கள் எடுக்கவே இல்லை மிஷின்லேருந்து துணியை, ஏன்னா மழை பெஞ்சிட்டே இருந்தனால. அப்புறமா வந்து இன்றைக்கி தான் வந்து எடுத்தோம் எல்லா துணியுமே. நாங்கள் ஒன்றா எடுத்துகிட்ருந்தோம். ஸோ மிஷினில் போட்டால் அம்மாவுக்கு ஒரு வேலை முடிஞ்ச மாதிரின்னு சொல்லுவாங்க.
ஸோ இது மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து அம்மாக்கும் டேடிக்கும் ஹாஸ்பிட்டல்லேருந்து செக்கப்புக்கு வராங்க. ஹெல்த் சென்டர்லேருந்து ப்ளட் டெஸ்ட் எடுக்கிறதுக்காக 2 பேருக்குமே சுகரு, பிபி லைக் அந்த மாதிரிலாம் எதாவது இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு வராங்க. அதனால் வந்து காலையிலேருந்து நேற்று நைட் சாப்பிட்டது தான், அதுக்கப்புறம் எதுவுமே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் இன்னும் வரல 2 பேரும் வந்து எதுவுமே சாப்பிடக்கூடாது. வெறும் தண்ணி மட்டும் வேணால் குடிக்கலாம், மற்ற மாதிரி எதுவும் லிக்விடும் எடுத்துக்கூடாது, சாலிடும் எடுத்துக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு காஃபி மட்டும் கொடுத்துட்டாங்க. எனக்கு வந்து அந்த காஃபி குடிக்கலனா எனக்கு மார்னிங்லேருந்து தலைவலி வந்துடும். எனக்கு மில்க்லாம் நான் முதல்ல குடிப்பேன், மில்க்கு பூஸ்ட்லாம் குடிப்பேன். பட் அதெல்லாம் வந்து எனக்கு இப்போ செட் ஆகலை. ஏன்னா வந்து எனக்கு அந்த ஸ்மெல்லு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. எனக்கு பச்சை பால் ஸ்மெல் பிடிக்காது, அதெல்லாம் குடிக்கிறதில்ல. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா விஷ்ணுவும் எந்திரிச்சு வந்துட்டான். இன்றைக்கி ரொம்ப சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டான். மற்ற டைம்லலாம் 10 o'clock எழுந்திரிப்பான், 10, 9 அந்த மாதிரி. பட் இந்த வாட்டி வந்து 8 o'clock போலலாம் எழுந்திரிச்சிட்டான். அப்புறம் நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பாஸ்தா செஞ்சு சாப்பிட்லான்ட்டு இந்த ரெடிமேட் பாஸ்தா வந்து எடுத்தேன். ஸோ இது பார்த்திங்கன்னா மேகி பிராண்டோடது. நான் இது மொத்தம் 3 ஃப்ளேவர் நாங்கள் வச்சுருக்கோம். எப்போவுமே எங்கள் வீட்டில் எது இருக்கோ இல்லை இந்த பாஸ்தா மட்டும் இருக்கும் எப்போவுமே. ஸோ இது பார்த்திங்கன்னா நான் மஷ்ரூம் தான் எடுத்தேன் இன்றைக்கி. ஃபஸ்ட்டு ஆயில் போட்டு ஜீரகம் போட்டு அதுக்கப்புறம் அதில் தண்ணி ஊற்றி இந்த பாஸ்தா மசாலாவை போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டோம். அதில் உப்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க, ஏன்னா சம்டைம்ஸ் இருக்காது. பட் எனக்கு கரெக்டாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதோட நல்லா கொதித்தோடனே பாஸ்தாவை கொட்டி நம்ம வந்து நல்லா பாயில் பண்ணி தான் இறக்கணும். எனக்கு ரொம்ப நேரம் பாயில் ஆயிடுச்சு ஆக்சுவலி. ஆனால் இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் எனக்கு பிடிச்சத விட என் தம்பி நல்லா இதை என்ஜாய் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். கேட்டுகிட்டே இருந்தான். எங்கள் அம்மாவுக்கு கொடுத்தேன், எங்கள் அம்மாக்கே அவன் கொடுக்க விடலை. எனக்கு வேணும்னு சொல்லி அவன் இது பண்ணிகிட்டே இருந்தான். செஞ்சு முடிக்கிற கேப்பில் வந்து இங்கே சென்டர்லேருந்து வந்துட்டாங்க, ஹெல்த் சென்டர்லேருந்து. ஸோ இது டேடி ஆஃபீஸ்லேருந்தே அரேஞ்ச் பண்ணி டேடி வர சொன்னது. ஸோ ஒரே ஒரு அங்கிள் வந்தார், அந்த சின்ன பேக்கில் எல்லாமே வச்சுருந்தார். அதில் வந்து ஃபஸ்ட்டு டேடிக்கு எடுத்தாங்க ப்ளட் டெஸ்ட் 2 எடுத்தாங்க. அதுவும் அவ்வளோ ரத்தம் எடுத்தாங்க. ஃபஸ்ட்டு ஒன்றுத்தில் சின்னதாக எடுத்தாங்க, அதுக்கப்புறம் ஒரு பாட்டில் ஃபுல்லாக எடுத்தாங்க ப்ளட்டு. அப்புறம் நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன், விஷ்ணுக்கும் ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு எடுத்தாங்க. நான் சாப்பிட்டுட்டு இருந்தனால பாஸ்தாலாம் சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அதனால நான் இங்கேருந்தே கொஞ்சம் ஜூம் பண்ணி எடுக்க ஆரம்பித்தேன். ஏன்னா அம்மா அங்கேருந்தே எடுத்தியாடின்னு சொல்லி என்னை வெறுப்பேற்றிட்டே இருந்தாங்க. இந்த மாதிரி தான் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. பட் வலிச்சுது அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் ரத்தம் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கையில் போட்டாங்க, அந்த கையில் ரத்தம் வரலையாம். இன்னொரு கையில் போட்டப்போ தான் ரத்தம் வந்துச்சான். அந்த கையில் அவங்களுக்கு நரம்பு எங்கே இருக்குதுன்னு தெரியல. பட் இந்த கையில் டக்குன்னு நரம்பு எடுத்துருவாங்களாம். எப்போவுமே ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அம்மாவுக்கு இந்த கையில் தான் எடுப்பாங்க ரத்தம். எதாவது செக் பண்ணுறது இருந்தால் அந்த மாதிரி இருந்தால் இந்த கையில் தான் எப்பவுமே அம்மாவுக்கு எடுப்பாங்க. இது இந்த டைமும் அதே மாதிரி தான் எடுத்தாங்க. இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து டேடி ஆஃபீஸ்லேருந்து ஹெல்த் சென்டர் டேடி அரேஞ்ச் பண்ணி நாங்கள் வீட்டில் வந்து எடுக்கிறது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இதுக்கு முன்னாடி டேடிக்கு மட்டும் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இதோட ரிப்போர்ட் நாளைக்கு வரும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இவன் இங்கே ஏதோ கீழே விழுந்துருச்சு சம்திங் ஏதோ சொல்லிட்டு இவன் அப்படியே பொறுப்பான பையன் மாதிரி ஆக்ட் பண்ணுவான். அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருப்பான். அண்ட் வந்து எதாவது கீழே விழுந்துருச்சுன்னா எடுத்து வைக்கிறது, சாப்பாடு வந்துச்சுன்னா தரது, அந்த மாதிரிலாம் எதாவது பண்ணிகிட்ருப்பான். ஆனால் அந்த மாதிரி பொறுப்பான பையனே கிடையாது இவன். உள்ளே பார்க்க தான் வந்து ஆட்டம், வெளியே அப்படியே பூனை மாதிரி இருப்பான். அண்ட் அம்மா அப்பா இப்போ தான் வந்து டெஸ்ட்லாம் எடுத்துகிட்டு தான் காஃபி டீ குடித்தாங்க. அண்ட் இவனுக்கு வந்து விஷ்ணுக்கு டேடிக்கெலாம் வந்து பிஸ்கெட்டு, டேடி கொடுத்த பிஸ்கெட்டும் விஷ்ணு வாங்கிக்கிட்டான். அப்புறமா டேடிக்கு இன்னொன்று எடுத்து கொடுத்துட்டு இது பண்ணிகிட்ருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அம்மா இங்கே வந்து மார்னிங் வச்ச சாமான், நைட்டு வச்ச சாமான்லாம் வந்து டிஷ் வாஷ் பண்ணிகிட்ருந்தாங்க. ஸோ இங்கே இருக்கிற உட்டன் ஸ்டூல் பார்த்திங்கன்னா இப்போ இங்கே போயிடுச்சு. ஏன்னா இவன் எடுக்கிறான்னு சொல்லிட்டு அந்த உட்டன் கரண்டிலாம் எடுத்து நாங்கள் அங்கே வச்சுட்டோம். இப்போது பார்த்திங்கன்னா இந்த சில்வர் கரண்டிலாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்புறமா வந்து நான் தலைவாரிட்டு இருந்தேன். அப்புறம் பெருக்கிற ப்ரூம் ஸ்டிக் எடுத்து அவன் இது பண்ண ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் அம்மா வந்து துணியெல்லாம் காய வச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஆக்சுவலி எனக்கு தெரியாது. நான் உள்ளே தலைவாரிட்டு இருக்கும்போது இதெல்லாம் எடுத்திருக்காங்க. அதனால் இதில் எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. பட் அம்மா எதாவது பேசியிருப்பாங்க கண்டிப்பாக. பட் இதில் வந்து அம்மானால் வாய்ஸ் கொடுக்க முடியாதனால தான் இப்போ நான் கொடுக்குறேன். ஏன்னா இந்த vlog ஸ்டார்ட் பண்ணது நான் தான், அதனால தான் நான் கொடுக்குறேன். ஸோ பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலு போகலாம், என்னதான் இருந்தாலும் டேடிக்கு வந்து ஹெட்டேக்காக இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால ஹாஸ்பிட்டல் போகலான்னு பார்த்தா ஒரே மழை. காரில் போகலான்னு பார்த்தா கீழே ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது, அதனால் கார் எடுக்க பயமாக இருக்குதுன்னு சொல்லிட்டாரு டேடி. வண்டியில் போகலான்னு பார்த்தா ஒரே மழை. அப்புறம் ஆட்டோவில் போகலான்னு பார்த்தா ஆட்டோ ஓலாவில் புக் பண்ணால் எல்லாமே கேன்சல் பண்ணுறாங்க. அதனால் ரெயின் கோட்லாம் வந்து தொடச்சிட்டு இருந்தோம் நாங்கள். அப்புறம் அம்மா வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக தோசைலாம் செஞ்சு கொடுத்தாங்க. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு
இப்போது ஹாஸ்பிட்டலாக கிளம்பியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி அவ்வளோ மழை பெஞ்சுது. அதுலேயும் ஒரு ஆண்டி மீன் எடுத்துகிட்டு வந்தாங்க. எப்போவுமே வர ஆண்டி தான் இவங்க மீன் எடுத்துகிட்டு வருவாங்க. எப்போவுமே வந்து டியூஸ்டே ஆனால் இவங்க மீன் எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ ஏதோ ஒரு மீன் சொன்னாங்க. ஆக்சுவலி மீன் பேர் எனக்கு தெரியல, பட் பார்க்க அழகாக இருந்தது. இது உயிரோடு இருக்குதுன்னு சொன்னாங்க. உயிரோடு இருக்கும் போதே அவங்க அதில் உள்ளே இருக்க பார்ட்ஸ் எல்லாமே எடுத்து தூக்கி போட்டாங்க. மொத்தம் 3 மீன் எடுத்துடணும். 3 மீனுமே சேர்த்து 250 200 சம்திங் கொடுத்தாங்க. மற்றவங்களுக்குலாம் இது 500ன்னு போட்டாங்களாம். எங்களுக்கு வந்து 200ன்னு சொல்லி கொடுத்தாங்க. எப்போவுமே வாங்குகிற ஆண்டி தான். அதனால் செம்ம மழை. இந்த டைம்லேயும் அவங்க எடுத்துகிட்டு வர்றதுல வந்து இது அப்ரிஷியேட் தான் கண்டிப்பாக பண்ணணும். அவ்வளோ மழை பெஞ்சும் அவங்களுக்காக அவ்வளோ பாதுகாப்பாக பயப்படாமல் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ அதுக்கே நம்மளுக்கு அவங்க பெரிய அப்ரிஷியேட் கொடுக்கணும். அப்புறம் டேடி வந்து ஹாட் வாட்டர் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு ஹாட் வாட்டர் வச்சோம். அதுக்கப்புறம் தோசை வந்து இப்போ அம்மா சாப்பிட போகிறாங்க. அப்புறம் ஸ்விக்கிலேருந்து எங்களுக்கு ஆர்டர் வர ஆரம்பிச்சிடுச்சு. அதனால வந்து ஒரே ஒரு ஆர்டர் வந்ததுனால நாங்கள் டக்குன்னு அம்மா சாப்பிட்றதையும் நிறுத்திட்டு அதை ஆர்டர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஃப்ரைடு சிக்கன் அண்ட் பாப்கார்ன் தான் வந்துச்சு. ஸோ இந்த ஆர்டர் முடிச்சுட்டு இந்த விலாகை நாங்களும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ மீதி வரதெல்லாம் நெக்ஸ்ட் வார்டில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துக்கு பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய். மேலும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோங்களோட சந்திக்கிறேன். இந்த vlog பார்ட் 2 வேணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.